දැක්කම ආස හිතෙනවා. පෙනුමත් නියමයි. භාග්‍ය තමයි. පුදුම සනීපයක් දැනෙන්නේ. හැමදාම ළඟින් තියාගන්න හිතෙනවා. භාග්‍ය. කවුද ඒ භාග්‍ය? දැන් මාම සනීපයි. භාග්‍ය සෙරෙප්පු. අපි දෙන්නටත් ඕනේ. මේ තියෙන්නේ භාග්‍ය සෙරෙප්පු. තාත්තේ භාග්‍ය සුපර්ද භාග්‍ය මසාජ්ද? දෙකම. කාලයක් දාන්න පුළුවන්. අපේ දේවලින් අපේම රටේ හදපුවා. භාග්‍ය සුපර් වාසනාවන්ත සෙරෙප්පු දෙකක්. මේ තියෙන්නේ භාග්‍ය සෙරෙප්පු. තාත්තේ භාග්‍ය සුපර්ද භාග්‍ය මසාජ්ද? දෙකම. කාලයක් දාන්න පුළුවන්. අපේ දේවලින් අපේම රටේ හදපුවා. භාග්‍ය සුපර් වාසනාවන්ත සෙරෙප්පු දෙකක්. දැක්කම ආස හිතෙනවා. පෙනුමත් නියමයි. භාග්‍ය තමයි. පුදුම සනීපයක් දැනෙන්නේ. භාග්‍ය තමයි. භාග්‍ය. කවුද ඒ භාග්‍ය? දැන් මාම සනීපයි. භාග්‍ය සෙරෙප්පු. භාග්‍ය සුපර් වාසනාවන්ත සෙරෙප්පු දෙකක්. තාත්තේ භාග්‍ය සුපර්ද භාග්‍ය මසාජ්ද? දෙකම. කාලයක් දාන්න පුළුවන්. භාග්‍ය සුපර් වාසනාවන්ත සෙරෙප්පු දෙකක්. பார்த்தாலே ஆசையா இருக்கு, எடுப்பா இருக்கு. பாக்யாதான். புதுமையான சுகம் தெரியுது. தினமும் பக்கத்தில் வச்சிருக்க தோணுது. பாக்யா. யார் அந்த பாக்யா? அணிந்தாலே சுகம்தான். பாக்யா செருப்பு எங்க ரெண்டு பேருக்கும் வேணும். இதோ இருக்கு பாக்யா செருப்பு. அப்பா பாக்ய சூப்பரா பாக்ய மசாஜா? ரெண்டும் தான். நீடித்து பாவிக்கக்கூடியது. எமது வளங்களை கொண்டு நம் நாட்டில் தயாரிக்கப்பட்டது. பாக்யா சூப்பர் அதிர்ஷ்டம் வாய்ந்த செருப்பு 2. இதோ இருக்கு பாக்யா செருப்பு. அப்பா பாக்ய சூப்பரா பாக்ய மசாஜா? ரெண்டும் தான். நீடித்து பாவிக்கக்கூடியது. எமது வளங்களை கொண்டு நம் நாட்டில் தயாரிக்கப்பட்டது. பாக்யா சூப்பர் அதிர்ஷ்டம் வாய்ந்த செருப்பு 2. பார்த்தாலே ஆசையா இருக்கு, எடுப்பா இருக்கு. பாக்யாதான். புதுமையான சுகம் தெரியுது. பாக்யாதான். பாக்யா. யார் அந்த பாக்யா? அணிந்தாலே சுகம்தான். பாக்யா செருப்பு. பாக்யா சூப்பர் அதிர்ஷ்டம் வாய்ந்த செருப்பு 2. அப்பா பாக்ய சூப்பரா பாக்ய மசாஜா? ரெண்டும் தான். நீடித்து பாவிக்கக்கூடியது. பாக்யா சூப்பர் அதிர்ஷ்டம் வாய்ந்த செருப்பு 2.